வெல்கம் டு சான் சமையல். இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி மிளகு குழம்பு. சளி, இருமல், தொண்டைவலி இருக்கிறவங்க இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டோன்னா நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான மசாலா ஐட்டத்தை நம்ம வறுத்துட்டு அதுக்கப்புறம் அரைக்க போகிறோம். இதுக்கு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 3 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கொத்தமல்லி விதை, இதெல்லாம் லேசாக வறுத்துக்கலாம். ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. மூணு வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. கறிவேப்பிலை ஒரு கொத்து, சீரகம் 1 டீஸ்பூன், 6லேருந்து 7 பூண்டு பல், ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, கடைசியாக ஒரே ஒரு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது ஒரு தட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும், ஒன்றும் அதிகமாக அரைக்கக்கூடாது. நைஸாக அரைச்சா தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போது அதே கடாயில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் அளவு கடுகு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், கூடவே ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 4லேருந்து 5, இது கூட கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவையும் இதில் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலா கூட ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து அதையும் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது, அதனால் கொஞ்சமாகவே சேர்த்துருக்கேன். இப்போ கடைசியாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விட போகிறோம். லேசாக அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் கொதிக்க விட்டால் போதும். எண்ணெய் அதிகமாக சேர்க்குறவங்களுக்கு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரது நல்லா தெரியும். நம்ம கம்மியாக தான் சேர்த்துருக்கோம், அதனால் 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விட்டால் போதும். இப்போ இந்த குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சான் சமையல் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள்.